தம்பி வண்டி வாங்குனதுல இருந்து ஒரே செலவுக்கு மேல செலவா வந்துகிட்டே இருக்கு. அப்படி எவ்வளவுக்கு வண்டி வாங்குனீங்க? 2000 ரூபாய்க்கு வாங்கினேன் தம்பி. தம்பி என் வண்டியை 2000 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். ஆனா 2 லட்சம் ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணிட்டேன். என் பொண்டாட்டி கூட நான் இவ்வளவு செலவு பண்ணது இல்ல. யோ அரவட்டி, இதெல்லாம் ஒரு வண்டியாயா? இந்த வண்டி இரும்பு கடையில போட்டா கூட ஒரு பேரிச்சம்பளம் கூட தர மாட்டாயா? இந்த வண்டிக்கு லைஃபே முடிஞ்சு போச்சியா? என் வண்டிக்கு லைஃப் முடிஞ்சா உன் கடத்தாய் குறா. பாத்தியாடா, எந்த சாய் போட்டாலும் என் வண்டி ஸ்டார்ட் ஆகும். இந்த வண்டிக்கு லைஃப் முடிச்சாங்க. எனக்கு லைஃப் முடிய தவிர என் வண்டிக்கு லைஃப் முடியாதுடா.